மதமும் இனமும் என்ன? இது ரெண்டுமே ஒரு மனிதனின் அடையாளம். அது அடையாளமா இல்லாட்டி அவர்கள் யார் என்று யாருக்குமே தெரியாம போயிருக்கும். எல்லாரும் நினைப்பீங்க மதத்தை பத்தி பேசுறாங்க, இனத்தை பத்தி பேசுறாங்க. நம்மளை படிச்ச கடவுள் ஒரே மதமா இருக்கணும், ஒரே இனமா இருக்கணும்னு நினைச்சா எல்லாத்தையும் ஒன்னா படிச்சுப்பாரு. ஏன் தனித்தனி அடையாளத்தை கொடுத்தா, ஏன் தனித்தனி மதத்தை கொடுத்தா, ஏன் தனித்தனி இனத்தை கொடுத்தாரு? அது முக்கிய காரணம் இருக்கு. கடவுளால் கொடுக்கப்பட்ட இந்த வரத்தை, இந்த மதத்தை, இந்த இனத்தை காக்க வேண்டியது ஒவ்வொரு மதத்தினோட கடமை. அந்த வகையில் இந்துக்களாகி நம்ம கடமை சரியா செய்யணுமா? நீங்களே பாருங்க. டார்கெட் குரூப்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இளைஞர்கள். வரப்போகிற காலகட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை நாங்கள் முடிக்கணும்னா எங்களுக்கு போய் நாங்கள் தனியாக ஒரு மீடியாவோ இல்லாட்டி நாங்கள் ஒரு தனியாக ஒரு நியூஸ் பேப்பரோ ரன் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஃபேஸ்புக் மற்றபடி என்னென்ன இன்டர்நெட்டில் என்னென்ன சோர்சஸ் இருக்கோ நாங்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறோம்.